கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தேவ கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு உண்டாவதாக என்று உங்களை ஆசீர்வதிக்கிறேன். எருசலேம் நமது சிந்தையாய் இருக்கட்டும். இந்த நாளிலும் நான் உங்களோடு எருசலேம் என்பது ஆராதிக்க செல்லும் இடம் என்பதை நான் கூறுகிறேன். எருசலேம் என்பது ஆராதிக்க செல்லும் இடம். 122 சங்கீதத்தின் 1, 2 ஆகிய வசனங்களில் சங்கீதக்காரன் எருசலேமை குறித்து இவ்விதமாய் கூறுகிறார். கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியாய் இருந்தேன். எருசலேமே, உன் வாசல்களில் எங்கள் கால்கள் நிற்கலாயிற்று. எருசலேமே, உன் வாசல்களில் எங்கள் கால்கள் நிற்கலாயிற்று. ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று அழைப்பு. ஆலயம் எங்கே இருக்கிறது? எருசலேமில் இருக்கிறது. போவோம் வாருங்கள் என்ற போது புறப்பட்டவர்கள் அவர்களுடைய கால்கள் எங்கே வந்து நிற்கிறது? ஆலயத்திற்கு போவோம் என்று புறப்பட்டவர்கள் வேறு திசை நோக்கி போகவில்லை. கர்த்தரை ஆராதிக்கிற இடமாகிய எருசலேமுக்கு வந்தார்கள். கர்த்தருடைய பிள்ளையே, எருசலேம் என்பது கர்த்தரை ஆராதிக்கிற இடம். நம்முடைய கால்கள் நிற்க வேண்டிய இடம். அவருடைய வாசல்களில் நம்முடைய கால்கள் நிற்க வேண்டும். எருசலேம் என்பது கர்த்தரை ஆராதிக்கப் போகிற அனுபவத்தை நமக்கு காட்டுகிறது. ஏசாயா 2 அதிகாரம் 3 வசனத்தில் திரளான ஜனங்கள் புறப்பட்டு வந்து நாம் கர்த்தரின் பர்வதத்திற்கும் யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்திற்கும் போவோம் வாருங்கள். அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார், நாம் அவர் பாதைகளில் நடப்போம் என்பார்கள். ஏனெனில் சீயோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தருடைய வசனமும் வெளிப்படும். கர்த்தரை ஆராதிக்க போவோம் என்கிற சந்தோஷம் எத்தனை பெரிய சந்தோஷம்! கர்த்தரை ஆராதிக்கிற இடம் எருசலேம். ஒரு தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையில் எருசலேமுக்கு செல்ல வேண்டும். எருசலேமுக்கு செல்வது என்பது ஆராதிக்கிற அனுபவத்தை நமக்கு காட்டுகிறது. நாம் ஆராதனையின் அனுபவத்திற்குள் செல்ல வேண்டும். தேவ சமூகத்தை விரும்புகிறவர்களாக அடிக்கடி எருசலேமுக்கு போகிற அனுபவத்தை கர்த்தர் தருவாராக. நாம் விமானத்தின் வழியாக எருசலேமுக்கு போகிற அனுபவம் அல்ல, தேவ பிரசன்னத்தை அனுபவிக்கிற அனுபவமாகிய ஆராதனையின் எருசலேம் தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் உண்டாயிருப்பதாக. எரேமியா 31:6 கூறுகிறது, எழுந்திருங்கள், சீயோனில் நம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்திற்கு போவோம் வாருங்கள் என்று எப்ராயிமின் மலைகளில் உள்ள ஜாமக்காரர் கூறும் காலம் வரும். சீயோனுக்கு போவோம், எருசலேமுக்கு போவோம். எதற்கு? அங்கே கர்த்தரை ஆராதிக்கிறதற்கு. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரை ஆராதிக்க செல்லுகிறதுண்டா? வாரத்திற்கு ஒரு முறை என்றோ, மாதத்திற்கு ஒரு முறை என்றோ, வருடத்திற்கு ஒரு முறை என்றோ அல்ல. நாம் எருசலேம் என்னும் ஆராதனை அனுபவத்திற்கு நாம் அடிக்கடி செல்ல ஆண்டவர் கிருபை தருவாராக. ஜெபிப்போமா? எங்கள் பரலோகத்தின் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். எருசலேம் ஆராதனைக்கு செல்லும் இடம் என்பதை எங்களுக்கு நினைப்பூட்டுகிறது. நாங்களும் உம்மை ஆராதிக்கிற அனுபவம் எங்களில் அதிகமாய் பெருகட்டும் என்று உம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.